Hi friends, welcome to Miles Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான chilli garlic mushroom stir fry எப்படி செய்யலாம்ங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்கா செய்யக்கூடிய ரெசிபி. இந்த ரெசிபி கூட சப்பாத்தி, நான் அப்புறம் மைல்டான ரைஸ் வெரைட்டி சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். இந்த சூப்பரான ரெசிபியை நம்ம எப்படி செய்யலாம்ங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மறக்காம மைல்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம மைல்ஸ் கிச்சன்ல அப்லோட் ஆகிற வீடியோஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். chilli garlic mushroom stir fry செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணனும். அதுக்கு இங்க பாத்தீங்கன்னா 10 காஷ்மீரி வரமிளகாய, 1 டேபிள் ஸ்பூன் வினிகர், 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து ஒரு 3 to 4 hours நல்லா ஊற வச்சுக்கோங்க. நம்ம வரமிளகாய் நல்லா சாஃப்ட் ஆகணும். அப்படி நீங்க ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து வரமிளகாயை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வரமிளகாய் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் வரமிளகாயை மட்டும் தனியா எடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணி ஒரு 5 minutes சோக் பண்ணீங்கன்னா போதும். ரொம்ப நேரம் சோக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இந்த வினிகரோட சேர்த்து தான் நம்ம அரைக்க போறோம். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் வினிகரை சேர்த்து ஊற வச்சிருந்தேன். அந்த வினிகர் கூடயே வரமிளகாயும் சேர்த்திக்கிறேன். சின்ன பல்லு பூண்டா இருக்குது, ஒரு 10 to 15 எடுத்துக்கோங்க. பெருசா இருந்துச்சுன்னா 7-8 போதும். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வரமிளகாயை கொதிக்க வச்சுருப்பீங்க, இல்லாட்டி ஊற வச்சுருப்போம். அப்போ எக்ஸஸாக வாட்டர் இருக்கும், அந்த தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு இருக்குது. என்னடா இவ்வளோ காரமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது காஷ்மீரி வரமிளகாய்ங்கிறதுனால நமக்கு கலர் தான் அவ்வளோ கொடுக்கும், காரம் மைல்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம மஷ்ரூம் ஃப்ரையை சாட்டே பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இன்னைக்கு இரும்பு பேன் எடுத்திருக்கேன். இதுல 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். பட்டர் மெல்ட் ஆயிருச்சு. இதுல 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ஃபைனா சாப் பண்ணியிருக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியா நறுக்குனது, இதையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைட்டா தான் வதங்கணும், ரொம்ப கோல்டன் கலர்ல எல்லாம் வதக்கக்கூடாது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 seconds மட்டும் தான் வதக்க போறேன். நம்ம ஆனியனோட கிரன்ச்சினஸ் வந்து அப்படியே இருக்கணும், அப்பதான் வந்து நல்லா இருக்கும் இந்த ரெசிபிக்கு. நம்ம அரைச்சு வச்ச சில்லி கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, எப்பயுமே மஷ்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சமாக தான் தேவைப்படும், ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்துக்கனால காரம் மைல்டாக தான் இருக்கும், அதனால கொஞ்சம் ஸ்பைசினஸ் கொடுக்கறதுக்காக நான் 1 டீஸ்பூன் சில்லி சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட சில்லி சாஸ் இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் தனி வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசலாம் நல்லா போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்புறமேட்டு தான் நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணணும். ஏன்னா மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக குக் ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கி பச்சை வாசல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் 200 கிராம் மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி 2-3 கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஆக்சுவலா இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா முழுசாவே மஷ்ரூம் ஆட் பண்ணுவாங்க. பட் வந்து குட்டி பசங்களாம் சாப்பிடும்போது முழுசா இருந்துச்சுன்னா அவங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி 1-2 கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாகவும் நறுக்க வேணாம், ஏன்னா மஷ்ரூம் குக் ஆச்சுன்னா நல்லா ஷ்ரிங்க் ஆகும். இப்போ இந்த மஷ்ரூம் ஆட் பண்ணி நல்லா டாஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப குட்டியா மஷ்ரூம்ஸ் கிடைச்சிச்சுன்னா நீங்க அதை அப்படியே முழுசா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மஷ்ரூம் நல்லா சாஃப்டா குக் ஆகுற வரையும் நம்ம வேக வைக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தக்கூடாது, ஏன்னா பாத்தீங்கன்னா மஷ்ரூம்ல நிறைய நீர் சத்து இருக்கு, அது நிறைய தண்ணி விடும். இப்போ மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 1 minute வந்து இது மூடி போட்டு நான் குக் பண்ண போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 minute ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதே பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் நல்லா சாஃப்டாக குக் ஆகி ஷ்ரிங்க் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கிரேவி வந்து இன்னும் ட்ரையாக வேணும். ஸோ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 1 to 2 minutes வந்து நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். மஷ்ரூம் நல்லா ட்ரை ஆகி குக் ஆகி வந்துடுச்சு. லாஸ்ட்டாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை தூவி நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். ஸ்பைசி அண்ட் டேஸ்டியான சில்லி கார்லிக் மஷ்ரூம் ஸ்டர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி, ரொம்ப மைல்டான ரைஸ் வெரைட்டியான கீ ரைஸ், ஜீரா ரைஸ் கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மைல்ஸ் கிச்சன்.